ஜீனியஸ் தமிழா நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உக்ரைன் ரஷ்யா போர். கிட்டத்தட்ட உங்க எல்லாருக்குமே தெரியும் 2.5 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த போர்ல இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி வடகொரியாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 10,000 வீரர்கள் ரஷ்யாவோட சேர்ந்து உக்ரைனை சண்டை போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வெளியே வந்துச்சு. சோ அதுக்கான இன்னைக்கு ஒரு உண்மையான தகவல் கிடைச்சிருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு உக்ரைனும் ரஷ்யாவும் குர்ஸ்க் அப்படிங்கிற ஒரு இடம், ரஷ்யால இருக்கிற ஒரு இடம். சோ அந்த இடத்துல சண்டை போடையில வடகொரியா வீரர்களை உக்ரைன் வீரர்கள் பார்த்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து தெரியுது இப்ப ரஷ்யா கூட வடகொரியாவும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. சோ இதை அமெரிக்காவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப உக்ரைனோட மூத்த ராணுவ அதிகாரிகளும் சொல்லிட்டாங்க. சோ இது உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. சோ இந்த போர் இன்னமும் தீவிரமடையும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த போர் மூணாவது வேர்ல்டு வாரா மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னைக்கு உக்ரைன் ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்காங்க. என்ன டேட்டா அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யாவை சேர்ந்த எத்தனை வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க, அதாவது டெத் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 3 நாட்கள்ல மட்டும், அதாவது இப்ப கடந்த 3 நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 1410 வீரர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த 2.5 வருஷமா நடந்த போர்ல ரஷ்யாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 7 லட்சம் வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யா வடகொரியாட்ட இருந்து ஆட்களை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளிவந்துகிட்டு இருக்கு. சோ என்னோட ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போரை உடனடியா நிறுத்தணும் அப்படிங்கறதா என்னோட குறிக்கோள். என்னோட குறிக்கோள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவோட குறிக்கோளும் அதுவாதான் இருக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. Thanks for watching. Goodbye.